போட்டு நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இனிமேல் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பப்பாயாவை நாங்கள் இந்த மரத்துலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் பறித்தோம். ஃப்ரெண்ட்ஸ், பப்பாயாவை தோல் சீவிக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம், அதை நல்லா தண்ணியில் அலசிக்கலாம். தண்ணியில் பருப்பு பப்பாயா ரெண்டுத்தையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் சீரகம் துருவிய தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் 6 போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஸியில் மிக்ஸி ஜாரை வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சிட்டு இருக்க பேஸ்ட் கூட மிளகாய் தூள் ஆட் பண்ணி அரைச்சி நல்லா எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேக வச்சுட்டு இருந்த பப்பாயா கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு, இது கூட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடுகு தாளிக்க போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் எடுத்து வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளித்த கடுக நம்ம பப்பாயா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா நம்மளுடைய டிஷ் வந்து ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பப்பாயா டிஷ்ஷை வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்காக சீஃப் கெஸ்ட் அண்ட் என்னோட ஃப்ரெண்டு வந்திருக்கா. இப்போ நம்ம டிஷ்ஷை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்னோட ஃப்ரெண்டுக்கு டேஸ்ட் பண்ண கொடுத்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள், ஆன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இனிமேல் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை.